ஸோ என்னுடைய யூடியூப் சேனல்ல நான் இன்னும் பண்ணல, பட் அட்லீஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன் வாட்ஸ்அப் அப்டேட் ஸ்டேட்டஸ்ல. உங்களுக்கு இப்ப நான் அதை காட்டுறேன் பாருங்கோ. ஹரே கிருஷ்ணா. எப்படி பண்ணேன்றத வந்து ஜஸ்ட் இது வெரி வெரி சிம்பிள் தான் அது ப்ராசஸ். ஓகே, இங்க இருக்கும்பொழுது நீங்க வந்து ஐ திங்க் திஸ் இஸ் த அப்டேட்னு நினைக்கிறேன். இது மை ஸ்டேட்டஸ். ஓகே, இந்த செட்டிங்ஸ்ல போயிட்டு privacy notification. ஓகே, கீபோர்ட் ஸ்லாட்ஸ், இது கம்யூனிட்டி, இது வந்து ஸ்டேட்டஸ், இது வந்து சேனல். இந்த சேனல்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னாக்கா நமக்கு யாரோ சேனல்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் போய் நீங்க எதுவும் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு தெரியாதோ என்னவோ, எனக்கு தெரியாது. அதுல உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க அதுல டேக் ஆயிக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். ஸோ இது வந்து எனக்கு இந்த அதாவது ஸ்ரீரங்கம். ஸோ இந்த இது நம்பெருமாள் அவங்களுடைய சேனல் எனக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லி இந்த மாதிரி போஸ்டர்ஸ் எல்லாமே வந்துட்டே இருக்கும், பெருமாள் எல்லாமே. ஸோ வசந்தமன 5ஆம் திருநாள் இந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். ஸோ இதை நம்ம பார்க்கலாம். ஓகே, அதனால நான் என்ன பண்ணேன், இந்த சேனலை கிரியேட் பண்ணேன். இன்னும் யாரும் ஃபாலோ பண்ணல. ஸோ நேத்து தான் கிரியேட் பண்ணேன். இந்த ஷேர் லிங்க், சேனல் லிங்க்னு கொடுத்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே ஷேர் ஆயிடும், பப்ளிக். இதை கிளிக் பண்ணீங்கன்னாக்கா ஷேர் லிங்க், ஸோ கிளிக் பண்ணீங்கன்னாக்கா சென்ட் வயா லிங்க் வயா வாட்ஸ்அப், யாருக்கு அனுப்பணுமோ அதை அனுப்பலாம், இல்லைன்னா காப்பி பண்ணி ஒருத்தருக்கு ஷேர் பண்ணலாம். ஸோ ஸ்டார்ட் க்ரோயிங் கோவிந்தா, நான் கோவிந்தான்னு வச்சிருக்கேன் பேரு. ஓகே, ஓ ஒன்று இதுல சேனல் இன்ஃபோல பாத்தீங்கன்னாக்கா நான் வியூ போட்டோ நம்ம ராதா கோவிந்தாவுடைய போட்டோ வச்சிருக்கேன் நான். ஸோ அந்த மாதிரி நீங்களும் எடிட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இட்ஸ் குட் டு ஹேவ். அதுக்கப்புறம் நான் இந்த இடத்துல என்ன எழுதியிருக்கேன்னாக்கா, நீங்க பப்ளிக், இந்த சேனல் நான் பப்ளிக் பண்ணியிருக்கேன். ஸோ தட் நான் என்னுடைய கான்டாக்ட்ஸ், எத்தனை கான்டாக்ட்ஸ் இருக்காங்களோ வாட்ஸ்அப் சேனல்னு போனாங்கனாக்கா எல்லாருமே இந்த ப்ரொஃபைல பார்ப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல யூ ஹாவ் டு கிவ் சம். நான் என்ன கொடுத்துருக்கேன், அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days. இன்னும் கொடுக்கணும், நான் ஜஸ்ட் ஒரே ஒரு வேர்டு தான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பத்தி கொஞ்சம் எழுதணும். ஸோ தட் நம்ம என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆனோம் அது மாதிரி கொடுத்தீங்கன்னாக்கா அது அடுத்தவங்க அந்த ப்ரொஃபைல் ஸ்டேட்டஸை போய் பார்க்கும் பொழுது இந்த எழுதியிருக்கக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷனை நீங்க தமிழ்லயே போடுங்க. ஸோ தட் நிறைய பேர் தமிழ்ல வாசிப்பாங்க இல்லையா. ஸோ அதனால அவங்களுக்கு அது ரொம்ப உபயோகமா இருக்கும். நானும் அதை இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுத்துலயும் போடலாம் தான் இருக்கேன். ஸோ உங்க மனசுக்கு என்ன தோன்றது, நீங்க என்ன அனுபவத்தை பெற்றீங்க அப்படிங்கிறதையும் நீங்க போடலாம். தட் இஸ் ஒன் வே யூ கேன் அடுத்தவங்களை நல் மார்க்கத்துக்கு எடுத்துட்டு வர்றதும், அதாவது நம்முடைய அட்வைஸ் அடுத்தவங்களுக்கு பிடிச்சிருக்கணும் இல்லையா. அந்த மாதிரி அழகான வார்த்தைகளை போட்டு அந்த இடத்துல நீங்க ஃபில் பண்ணுங்க. ஓகே, ஸோ சேனல் செட்டிங்ஸ்ல போகும்பொழுது நான் எனி இமோஜின்னு கொடுத்துருக்கேன். ஸோ அதாவது அதனால எதுவுமே அதெல்லாம் நீங்க எதுவும் டச் பண்ணவே வேண்டாம். ஓகே, you are not visible to followers, you can only view individual followers who are contacts or admins. ஸோ அதாவது இது இனிமேதான், அதாவது ஃபாலோவர்ஸ் வந்தாதான் செய்ய முடியும். ஸோ இது இப்பதான் நேற்று நைட்டு தான் கிரியேட் பண்ணதுனால இன்னும் அதை செட்டிங்ஸ் எல்லாம் நீட்டா பண்ணி அதுல எல்லாமே இன்ஃபர்மேஷன் எல்லாம் போட்டு பண்ணோம்னாக்கா, ஸோ நம்ம ப்ரொஃபைல் யாரு போயிட்டு இந்த சேனல்ஸை போய் யாரு பாக்குறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா இப்போ இந்த இதுல பார்த்தோம் இல்லையா, இந்த மாதிரி அவங்களுக்கு விசிபிலிட்டி வரும். ஸோ இந்த மாதிரி விசிபிலிட்டி வரும். ஸோ பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் போஸ்ட் யாரெல்லாம் சம்படி ஹஸ் சென்ட் மீ ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்க. இவங்கெல்லாம் யாருன்னே கூட எனக்கு தெரியாது. ஆனா இது எப்படி வேண்டான்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அதனாலதான் அதை அப்படியே விட்டுட்டேன் நான். ஸோ அது நேத்து தான் பார்த்தேன், இவங்கெல்லாம் இருக்கிறது கூட எனக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு இடத்துல நிற்கும். ஓகே, ஃபைன் சேனல்ஸ் அப்படிங்கிற இதுல அவங்க ப்ரௌஸ் பண்ணாங்கனாக்கா நம்ம சேனல் இப்ப நீங்க செக் பண்ணி பாருங்க, என்னோட ராதா கோவிந்தா இருக்கா, என்னோட பேர் நீங்க சேவ் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா என்னோட கான்டாக்ட் கண்டிப்பா உங்களுக்கு, ஏன்னா நான் எல்லாம் ப்ராட்காஸ்டா கொடுத்துருக்கேன்.
ஸோ எல்லாருக்குமே பப்ளிக்கா அவைலபிலிட்டியா கொடுத்துருக்கேன். அதனால வந்து ஃபைன் சேனல்ஸ்ல வந்து கண்டிப்பா வந்து வரும். ஓகே, க்ளோஸ் சேனல். ஸோ நான் அதை ஃபாலோ பண்ண போறது இல்லை, அதனால நான் அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகே, அதனால பை மிஸ்டேக்கா கூட நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்காதீங்க. எது தேவையோ அது மட்டும் ஃபாலோ பண்ணும். ஸோ இது வந்து ஸ்ரீரங்கம் சேனல், இது அது ஒண்ணுதான் நான் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க வந்து உங்க பேர், நீங்க எந்த பேர் வச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இன்ட்ரெஸ்ட் இன்ஸ்பைரிங்கா பேர் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட நீங்க கொடுங்க. எனக்கு கோவிந்தா கோவிந்தா கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால நான் வந்து முதல்ல ஜெயராதேன்னு கொடுத்தேன். ஆனாலும் என் வந்து நம்ம தமிழ் இதுல பாத்தீங்கன்னாக்கா கோவிந்தா அப்படிங்கிற அந்த நாமத்துக்கு தான் ரொம்பவுமே மகிமை அப்படிங்கிறது தெரியும். ராதையும் கிருஷ்ணரும் ஒன்றுதான் இல்லையா? இருவருமே வந்து ஈருடல் ஓர் உயிர் மாதிரிதான். அதனால வந்து அவருடைய அந்தரங்க சக்தி தான் ராதை. அதனால அவர் வேறு ராதை வேறு கிடையாது. அதனால கோவிந்த நாமத்தை நானு அது மாதிரி நீங்க எல்லாருமே பண்ணிக்கோங்க. ஓகே, எப்படி பண்றதுன்னு தெரிஞ்சது இல்லையா? இது சுலபமா பண்ணிக்கலாம். நீங்க இதுக்கு ஒரு பிரத்யேகமா நீங்க ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆல்ரெடி வாட்ஸ்அப்ல எல்லாருமே இருக்கீங்க இல்லையா? அதனால இது வந்து சிம்பிளா வந்து நீங்க செய்திருக்கோங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் புதீரயேத். நஷ்டப்பிராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्वितं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम रामा हरे हरे. हरे कृष्णा. நம்ம இப்போ ஜெயராதா மாதவ பாடிட்டு ஜெயராத மாதவ जय राधा माधव कुंज बिहारी. राधा माधव कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी. गोपी जनवल्लभा गिरिवरधारी. गोपी जन वल्लभा जय गोपी जनवल्लभा. जय गोपी जन वल्लभा गिरिवरधारी. ब्रजजन रंजन यशोदनंदन व्रजजन रंजन. यशोदनंदन ब्रजजन रंजन. यशोदनंदन व्रजजन रंजन. यमुना तीरा वनचारी. यमुना तीरा वनचारी. यमुना तीरा वनचारी. यमुना धीरा वनचारी. जय राधा माधव कुंज बिहारी. जय राधा माधव
कुंज बिहारी Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी Hare हरे Krishna, कृष्ण Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, हरे कृष्ण माता जी नमस्कारम हरे कृष्ण माता हरे जी कृष्ण Hare माता Krishna, जी Hare Krishna, Hare हरे Hare कृष्ण माता जी नमस्कार Namaskaram, Namaskaram. हरे कृष्ण माता जी Yes. Hare Krishna, Mataji. हरे कृष्ण माता जी Hare Krishna, Mataji. Hare Krishna, Hare Krishna, Mataji. So, இப்ப நம்ம 36வது ஸ்லோகம் தான் வாசிக்கணும். பிரஜாபதி ஸ்வாம் துஹிதரம் திருஷ்ட்வா தத்ரூபதர்ஷதி ரோஹித் பூதாம் சோன்வதாவத் உஷரூபி ஹதர்பஹ. எஸ் ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. हरे कृष्ण माता जी हरे कृष्ण माता. प्रजापति स्वाम दुहितं दृष्ट्वा तत्रूपदर्शिता दोहित भूतां सोन्वदावत् ऋष रूபீகதத்ரபஹ. பிரஜாபதி பகவான் பிரம்மா ஸ்வாம் அவருடைய துஹிதரம் மகள் திருஷ்ட்வா பார்த்து இத்ரூபா அவள் அழகால் தர்ஷித் நிலை குலைந்து ரோஹித் பூதாம் மானின் வடிவில் அவளிடம் அவர் அன்பான் ஓடி ருஷரூபி கலைமானின் வடிவில் ஹத இழந்து திரப வெட்கம். மொழிபெயர்ப்பு. தன் சொந்த மகளை பார்த்தவுடன் பிரம்மா அவளது அழகால் கலங்கி வெட்கமின்றி ஒரு கலைமானின் வடிவில் அவளிடம் ஓடிய பொழுது அவள் ஒரு பெண்மான் வடிவை எடுத்தாள். பொருளுரை. பகவான் பிரம்மா அவரது மகளின் அழகால் பிடிபட்டது சிவபெருமான் பகவானின் மோகினி வடிவால் பிடிபட்டது போன்ற இந்த குறிப்பிடும் நிகழ்ச்சிகள் சிறந்த தேவர்களாகி பிரம்மா சிவபெருமான் போன்றவர்களே பெண்ணின் அழகால் பிடிபட்டார்கள் என்றால் சாதாரண கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மா பற்றி என்ன சொல்வது என்று அறிவுறுத்துகின்றன. அதனால் ஒருவர் சுதந்திரமாக ஒருவரது பெண்ணுடனோ அல்லது ஒருவரது தாயுடனோ அல்லது ஒருவரது சகோதரியுடனோ கலத்தல் கூடாது என்று ஒவ்வொருவரும் அறிவுறுத்தப்படுகின்றனர். ஏனென்றால் புலன்கள் மிகுந்த ஆற்றலுடையவை. எனவே ஒருவர் மோகிக்கும் பொழுது புலன்கள் மகளின் தாயின் அல்லது சகோதரியின் உருவை கருதுவதில்லை. ஆதலால் மதனமோகனின் தொண்டில் ஈடுபடும் பக்தி யோகத்தை பயிற்சி செய்வதால் புலன்களை கட்டுப்படுத்துவது சிறந்தது. பகவான் கிருஷ்ணரின் பெயர் மதனமோகனன் என்பது ஆகும். ஏனென்றால் அவரால் இச்சை அல்லது மன்மதனை அடிமைப்படுத்த முடியும். மதனமோகனின் தொண்டில் ஈடுபடுவதால் மட்டுமே ஒருவர் காதலின் மதனின் ஆணைகளை தடுக்க முடியும். இல்லையேல் புலன்களை கட்டுப்படுத்துவதும் முயற்சிகள் தோல்வியை அடையும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அதாவது சிவனுமே பிரம்மாவும் சிவனுமே இதற்கு விதிவிலக்கு இல்ல. நாமெல்லாம் சாதாரண மக்கள் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஆண் தன்னுடைய புலனை கட்டுப்படுத்துவது என்பது இந்த இடத்துல அதாவது மிக மிக சிரமம். சோ ஒரு முறை அந்த பாவம் வந்துட்டாலே அது அந்த பெண் ஒரு சகோதரியோ இல்ல ஒரு மனைவியோ மனைவி என்ற இன்னொருத்தருடைய மனைவியோ இல்ல தாய் அப்படிங்கிற ஒரு நிலையாக இருந்தாலுமே அந்த உறவு முறை இருந்தா கூட அதையும் தாண்டி அந்த செயலை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார்கள்.
प्रजापति स्वां दुहितरं दृष्ट्वा तत्रूपदर्शितः रोहित मूदां सोन्वधावत् ருஷாரூபிஹதாதர்பஹ. பிரஜாபதி பகவான் பிரம்மா ஸ்வாம் அவருடைய துகிதரம் மகள் திருஷ்டுவா பார்த்து தத்ரூப அவள் அழகால் தர்ஷித நிலை குலைந்து ரோஹித் பூதாம் மானின் வடிவில் அவளிடம் சா அவர் அந்த தாவத் ஓடி ருஷரூபி கலைமானின் வடிவில் ஹத இழந்து ரப வெட்கம். தன் சொந்த மகளை பார்த்தவுடன் பிரம்மா அவளது அழகால் கலங்கி வெட்கமின்றி ஒரு கலைமானின் வடிவில் அவளிடம் ஓடிய பொழுது அவள் ஒரு பெண்மான் வடிவை எடுத்தாள். அந்த சமயத்துல சிவபெருமான் தான் தடுத்து நிறுத்தினார் என்பதையும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ முந்தைய கேண்டோலியாது முந்தைய கேண்டோல ஃபர்ஸ்ட் பாகம் 3rd கேண்டோலி முதல் பாகத்துல இது வருது பிரம்மரை பற்றி இல்லையா? பிரம்மரும் இதுக்கு விலக்கில்ல. மேலும் சிவபெருமான் பகவான் மோகினி வடிவால் பீடிக்கப்பட்டதும் அதுவும் இருவருமே அந்த தேவர்களாகி சிறந்த தேவர்களாகி அவர்களுக்கே இது விதிவிலக்கே இல்லை என்றால் நாம் எல்லாம் சாதாரண குடிமக்கள் இல்லையா? அதனால நம்ம மதன மோகனருக்கு நாம நமஸ்காரங்களை தெரிவிக்கும் பொழுது நமக்கு அந்த புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது பகவானுடைய கருணையால். சோ யாருக்கு மதன மோகன மோகினி பேரு? அந்த மதன மோகனனையே கட்டி போட வைப்பவர் யாரு? ராதாராணி. அவங்களுக்கு தான் மதன மோகன மோகினி அப்படின்னு பெயர் ஆக்சுவலி. சோ இந்த இந்த பௌதீக தளத்திலிருந்து நாம் இதெல்லாம் நோக்கினா நம்முடைய புலன்கள் எல்லாமே பௌதீகத்துலதான் செயல்படுது. அப்படிப்பட்ட பௌதீக செயல்களை நாம கண்டிப்பாக பக்குவமான முறையில கட்டுப்படுத்தித்தான் ஆக வேண்டும். இது ஒவ்வொரு உயிர் வாழையுமே முயற்சி செய்ய வேண்டிய செயல். இந்த குறிப்பிடும் நிகழ்ச்சிகள் சிறந்த தேவர்களாகிய பிரம்மா மற்றும் சிவபிரான் போன்றவர்களே பெண்ணின் அழகால் பிடிப்பட்டார்கள் என்றால் சாதாரண கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மா பற்றி என்ன சொல்வது என்று அறிவுறுத்துகின்றன. அதனால் ஒருவர் சுதந்திரமாக, அதாவது ரொம்ப இண்டிபெண்டன்ட், நமக்கு தான் இண்டிபெண்டே கிடையாது இல்ல, அதை நாம புரிஞ்சுக்கிறதுக்கே அர்த்தம் பண்ணிக்கிறதுக்கே ரொம்ப வருஷம் ஆயிடுது இல்லையா? நாமெல்லாம் இப்போ 60, 70, 50 வயசு 40 வயசுலதான் நமக்கு இதெல்லாம் நம்ம சுதந்திரமற்றவர்கள், நாட்டுக்கு தான் விடுதலை கிடைச்சது, மனிதனுக்கு விடுதலை கிடையாது, இந்த கூட்டில இருந்து அவனுக்கு விடுதலை இல்லை என்பதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு இல்லையா? அதனால் ஒருவர் சுதந்திரமாக ஒருவரது பெண்ணுடனோ இல்ல ஒருவர் தாயுடனோ அல்லது ஒரு சகோதரனுடனோ கலத்தல் கூடாது என்று ஒவ்வொருவரும் அறிவுறுத்தப்படுகின்றனர். ஏனென்றால் புலன்கள் மிகவும் ஆற்றலுடைய எனர்ஜெட்டிக், ஒரு சக்தி வாய்ந்த புலன் ஒருத்தரை எவ்வளவு மேன்மையான இடத்துல இருந்தாலும் அவங்கள கீழே தள்ளி விட்டுடும். எனவே ஒருவர் மோகிக்கும் பொழுது புலன்கள் அவருடைய புலன்கள் இது தாயா இல்ல மகளா சகோதரியா என்றெல்லாம் அவன் வேறுபடுத்தி பார்க்கவே முடியாது. அந்த நிலையை தாண்டி இருப்பான். அதனால் மதன மோகனின் தொண்டில் ஈடுபடும் போது, அதாவது கிருஷ்ண பக்தியில் ஈடுபடும் பொழுது பயிற்சி செய்வதால் புலன்களை கட்டுப்படுத்துவது சிறந்து. ஏன்னா புலன்கள் எல்லாமே பகவானுடைய திருத்தொண்டிற்கு அது இசைப்பாட, அதாவது பாத்தீங்கன்னா அதோட இணைந்து விடக்கூடிய ஒரு பக்குவத்திற்கு வந்துடும். ஒரு முறை பகவானுடைய திருத்தொண்டிற்கு இந்த புலன்கள் அந்த பயிற்சி செய்யப்பட்டு விட்டால் இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு செயல் மீதும் இந்த புலன்கள் ஈர்க்கப்படாது. அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை நாம் அந்த புலன்களுக்கு வழங்க வேண்டும். ஏனென்றால் அவரால் இச்சை மற்றும் மன்மதனையே அடிமைப்படுத்தக்கூடிய வல்லமை பொருந்தியவர். மதன மோகனின் தொண்டில் ஈடுபடுவதால் மட்டுமே ஒருவர், அதாவது காதலின், அதாவது மதனம், அதாவது அந்த குப்பீட் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அதாவது மன்மதனுடைய ஆணைகளை தடுக்க முடியும். அதாவது அங்கே நம்ம கட் பண்ணி போட முடியும். இல்லையேல் புலங்களை கட்டுப்படுத்தும் முயற்சிகள் எல்லாமே தோல்வியைத்தான் தழுவும். சோ அதுல கண்டிப்பா நம்மளால வெற்றி கொள்ள முடியாது. எஸ், ஜெய மகாலட்சுமி மாதாஜி. தத் சுஷ்ட சுஷ்ட சுஷ்டேஷு கோன்வாகண்டதி புமான் ருஷிம் நாராயண மிருதே யோஷீனம் ஏஹ மாயயா. हरे कृष्ण माताजी. तत् सृष्ट सृष्ट सृष्टेषु गोन्वगण्डदीपुमान् ऋषिं नारायणे मृते योषिन्मय्येह मायया. தத் பிரம்மனால் சிருஷ்டேஷு பெற்ற எல்லா வாழும் உயிரினங்களிலும்
யாரு து உண்மையில் அகண்டித கவனம் திரும்பாது தி அவர் அறிவு கூர்மை உமான் ஆண் ருஷி முனிவர் நாராயணர் ருதே தவிர யோஷித் மையா ஒரு பெண்ணின் வடிவில் இக இங்கு மாயையா மாயாவால். மொழிபெயர்ப்பு பொருளரை எழுதியவர் இயேசு பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதகி ஜெய். பிரம்மனால் பெற்றெடுக்கப்பட்ட மனிதர்கள் தேவர்கள் மற்றும் விலங்குகளாக எல்லாவித வாழும் உயிரினங்களிலும் முனிவர் நாராயணரை தவிர வேறு யாரும் பெண்ணின் வடிவுள்ள மாயையின் கவர்ச்சியிலிருந்து விடுபட்டவர் அல்லர். பொருளுரை. முதல் உயிரினம் பிரம்மாவே ஆவார். அவரிடமிருந்து மரிசி போன்ற முனிவர்கள் படைக்கப்பட்டனர். அவர்கள் முறையே காஷ்யப முனிவர் மற்றும் பிறரை படைத்தனர். காஷ்யப முனிவரும் மனசும் பல்வேறு தேவர்களையும் மனிதர்களையும் படைத்தனர். ஆனால் அவர்களில் யாருமே பெண்ணின் வடிவிலுள்ள மாயையின் மயக்கத்தால் கவரப்படாதவர்கள் அல்லர். உலகம் முழுவதிலும் பிரம்மனிலிருந்து தொடங்கி சிறிய குறிப்பிடத்தக்க அல்லாத எறும்பு போன்ற உயிரினங்கள் வரை எல்லாருமே பாலுறவு வாழ்வால் கவரப்பட்டவர்கள். அதுவே பூத உலகின் அடிப்படை தத்துவமாகும். பகவான் பிரம்மனே தன் மகளால் கவரப்பட்டார் என்பது பெண்ணின் புணர்வு கவர்ச்சியிலிருந்து யாரும் விதிவிலக்கல்ல என்பதற்கு ஒரு தெளிவான சான்றாகும். அதனால் பெண்ணே கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மாவை பிடிகளில் சிக்க வைக்கும் மாயையின் அற்புத படைப்பாகும். ஹரே கிருஷ்ண மதர். தேங்க்யூ மதர். ஹரே கிருஷ்ணா. அற்புத படைப்புன்னு சொல்லிட்டார் பிரபுபாதர். நம்மள இந்த இக உலகத்துல நம்மள இழுத்துட்டு விடுறதே இந்த படைப்பு தான் அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். தத் ஸ்ருஷ்ட ஸ்ருஷ்ட ஸ்ருஷ்டேஷு கோன்வா கண்டதித புமான் ருஷிம் நாராயணே மிருதோ யோஷோ நைமயே மாயையா. அதாவது யார் ஒருத்தர் இதுல இருந்து விதிவிலக்கா இருக்கார நாராயண ரிஷி தவிர வேற எல்லாருமே இதுக்கு இந்த கவர்ச்சியில கட்டுப்பட்டவர்கள் தான் அப்படிங்கறது சொல்லப்படுகிறது. சோ நர நாராயண ரிஷி நம்ம அதாவது சத்தியயுகத்துல வந்தவங்க இல்லையா. சோ எப்படி இந்த கர்ணனை அதாவது சகஸ்ர கவச்சன் அப்படிங்கிறவனை அவங்க இருவருமே மாத்தி 999 கவசங்களை அவனை வெற்றி கொண்டார்கள். ஒரே ஒரு கவசம் இருக்கும் பொழுதுதான் அவன் சூரியனுக்குள்ள போய் சென்று மறைந்து விடுகின்றான் இல்லையா. சோ அந்த நாராயண ரிஷியை பத்தி தான் இந்த இடத்துல கர்ணன். தத் பிரம்மனால் சிருஷ்ட சிருஷ்ட சிருஷ்டேஷு பெற்ற எல்லா வாழும் உயிரினங்களிலும் ஹா யார் நோ உண்மையில் அகண்டிதக கவனம் திரும்பாது தி அவரது அறிவு கூர்மை புமான் ஆண் ருஷி முனிவர் நாராயணர் ருதே தவிர யோஷித் மையா ஒரு பெண்ணின் வடிவில் இக இங்கு மாயாவால். பிரம்மனால் பெற்றெடுக்கப்பட்ட மனிதர்கள் தேவர்கள் மற்றும் விலங்குகள் ஆகிய எல்லா விதமான உயிர் வாணிகளிலுமே முனிவர் நாராயண ரிஷியை தவிர வேறு யாருமே பெண்ணின் வடிவிலுள்ள மாயையின் கவர்ச்சியிலிருந்து விடுபட்டவர் அல்ல. யாருமே இதற்கு விதிவிலக்கு கிடையாது. இன்க்ளூடிங் சிவா மற்றும் பிரம்மா ஆல்சோ இதுல இன்க்ளூஷன் தான் அப்படின்றது நாராயண ரிஷி தவிரன்றது இந்த பதத்துல இருந்து எடுத்துரைக்கப்படுகிறது. முதல் உயிரினம் பிரம்மா தான் இல்லையா. அவரிடமிருந்து மரிஷி என்ற முனிவரை படைத்தார். பிறகு முறையே காஷ்யப்ப முனிவருடைய அதுக்கப்புறம் அவருடைய படைப்புகள் இல்லையா, அவருடைய பிள்ளைகள் மனசு மற்றும் பல்வேறு தேவர்களையும் மனிதர்களையும் படைத்தனர். ஆனால் அவர்களில் யாருமே பெண்ணின் வடிவில் உள்ள மாயின் மயக்கத்தால் கவரப்படாதவர்கள் அல்ல இல்லையா. ஹிரண்யாட்சனும் ஹிரண்யகசிபும் எவ்வாறு அதாவது ஒரு அசுரர்களாக பிறக்கிறதுக்கான காரணம் எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ அந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே நம்ம நம்மள நாம இந்த இதுல இருந்து நமக்கு என்ன தெரியணும்னாக்கா, நம்ம என்னதான் ஸ்திரமான ஒரு நிலையில இருந்தாலுமே எப்பொழுதாவது கூட நம்ம தவறி விடுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் கண்டிப்பாக அமையும். அதனால நாம மனதை ரொம்ப ரொம்ப பக்குவமாக பழகி இருக்கணும். அப்ப நமக்கு அது சுலபமா கடந்து செல்ல முடியும். எனவே பாலுறவு வாழ்வால் கவரப்பட்டவர்கள் பிரம்மால இருந்து சிறிய எறும்பு வரைக்குமே. அதுவே பூத உலகின் அடிப்படை தத்துவாகும். அதுதான் பேசிக் பிரின்சிபலே இந்த புவி வாழ்க்கையிலதே. பகவான் பிரம்மனே தன் மகளால் கவரப்பட்டார் என்பது பெண்ணின் புணர்வு கவர்ச்சியிலிருந்து யாரும் விதிவிலக்கல்ல என்பதற்கு ஒரு தெளிவான சான்றாகும். யாருமே இதற்கு விதிவிலக்கல்ல. அதனால் பெண்ணே கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவை பிடிகளில் சிக்க வைக்கும். பிகாஸ் ஆஃப் ஹவு வி ஆர் கெட்டிங் என்டாங்கிள்டு அப்படின்னாக்கா மூல காரணம் பெண்ணே. இப்ப கூட நம்ம ஐ திங்க் இங்கிலீஷ்ல 5th கேண்டோ செஞ்சுட்டு இருக்காங்க பிரேமா மாதாஜி.
சேம் இதே மாதிரி என்டாங்கிள்மெண்ட் தான் அதுல 5வது சாப்டர்ல வந்து ரிஷபதேவர் தன்னுடைய தன்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லாமே வந்து தவ வாழ்க்கை பற்றி வந்து அவருடைய போதனைகள் எல்லாமே எடுத்துரைக்கப்பட்டிருந்திருக்கு. அதுல வந்து சொல்வார் the men and women are attraction. அது அந்த அட்ராக்ஷன் உண்டு. அதுதான் வந்து ஹிருதயத்துல வந்து நம்ம ஸ்ட்ராங்கா ஏற்படுத்தக்கூடிய ஒரு முடிச்சு அப்படிங்கறத வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது இயற்கை தான், ஆனால் இந்த பௌதிக இயற்கைக்கு இது வந்து இயற்கை தான், ஆனால் அது நம்ம என்ன பண்ணோம், ஒரு கட்டுண்ட உடலை வந்து மீண்டும் மீண்டும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை மட்டும்தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு நாம் என்ன செய்யணும்? அவர் என்ன எடுத்துரைக்கிறார் முதல் ஸ்லோகத்துல? தவ வாழ்க்கை, ஆஸ்டரிட்டிஸ், தவங்கள் அதாவது செய்ய சொல்றார் ஆக்சுவலி. அடுத்து வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை வந்து அணுகி மகாத்மாக்கள் இல்லையா அவரிடத்திலுடைய வழி நடத்துதல்ல போகணும்ன்றத வந்து சொல்றார். அப்பதான் வந்து கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலைக்கான மார்க்கம் என்பது கிடைக்கும் அப்படிங்கிற அறிவுறுத்தல் வந்து அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் வந்து சொல்றார். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நாம ரொம்ப ஸ்திரமான ஒரு புத்தியை வந்து கொண்டிருக்க வேண்டும். எஸ், ஜெய்ஸ்ரீ கண்ணன் மாதாஜி பாத்தீங்க. பலம் மே பஷ்ய மாயாயா ஸ்ரீமையா ஜயினோ திசாம் யாகரோதி பதாக்ராந்தான் ப்ருவீஜ் ரும்பேன கேவலம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பலம் மே பஸ்ய மாயாயா ஸ்ரீமையா சயினோ திசாம் யாகரோதி பதாக்ராந்தான் ப்ருவிஜ்ரும்பேன கேவலம். பலம் ஆற்றல், மே என்னுடைய, பச்சிய பார், மாயாயா மாயாவின், ஸ்ரீமையா ஒரு பெண்ணின் வடிவில், ஜெயின வெல்பவர்கள், திசாம் எல்லா திசைகளின், யார் கரோதி உருவாக்குதல், பத ஆக்ராந்தான் அவளை பின்பற்றும், ப்ரூவி அவளது புருவங்களின், ஜும்பேன அசைவினால், கேவலம் வெறும். மொழிபெயர்ப்பு: அவளது புருவங்களின் வெறும் அசைவினாலேயே உலகின் மிக சிறந்த வெற்றியாளர்களை தன் பிடியில் சிக்க வைக்கும் பெண்ணின் வடிவிலுள்ள என் மாயின் சிறந்த ஆற்றலை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். பொருளுரை: கிளியோபாட்ராவின் அழகுகளால் சிறந்த வெற்றியாளர் பிடிக்கப்பட்டது போன்ற நிகழ்ச்சிகள் உலகின் வரலாற்றில் உள்ளன. ஒருவர் பெண்ணின் கவரும் ஆற்றல் பற்றியும் அந்த ஆற்றலுக்கான ஆணின் கவர்ச்சி பற்றியும் கற்க வேண்டும். இது எந்த மூலத்திலிருந்து உற்பத்தியானது? வேதாந்த சூத்திரத்தின்படி எல்லாமே பரமபுருஷ பகவானிடமிருந்து உற்பத்தியானவை ஆகும். இது அங்கு ஜென்மாதி அஸ்ய எத என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதன் பொருள் பரமபுருஷ பகவான் அல்லது பரமன், பிரம்மன், பரம சத்தியமே மூலமாகும். அவரிடமிருந்து எல்லாம் வெளிப்படுகின்றது என்பதாகும். பெண்ணின் பிடிக்கும் ஆற்றல், அந்த கவர்ச்சிக்கு ஆணின் பாதிக்கப்படும் நிலையும் ஆன்மீக உலகில் பரமபுருஷ பகவானிடம் இருத்தல் வேண்டும். பகவானின் உன்னத திருவிளையாடல்களில் காட்டப்பட வேண்டும். பகவானே பரமனும் மேலான ஆணும் ஆவார். ஒரு சாதாரண ஆண் பெண்ணால் கவரப்பட விரும்புதல் போல் அந்த மனப்பாங்கும் பரமபுருஷ பகவானிடம் உள்ளது. அவரும் பெண்ணின் அழகிய தோற்றங்களால் கவரப்பட விரும்புகிறார். இப்போது வினா என்னவென்றால், அவர் அம்மாதிரி பெண்ணின் கவர்ச்சியால் பிடிக்கப்பட விரும்பினால் அவர் எந்த மண்ணுலக பெண்ணாலும் கவரப்படுபவரா என்பதாகும். அது இயலாது. இந்த உலக வாழ்வில் உள்ளவர்களும் மேலான பிரம்மனால் கவரப்பட்டால் பெண்ணின் கவர்ச்சியை விட முடியும். அதுவே ஹரிதாச தாக்கூரின் கதையாகும். ஓர் அழகிய விபச்சாரி இரவின் முடிவில் அவரை கவர முயற்சி செய்தார். ஆனால் அவர் பக்தி தொண்டில் பகவானின் உன்னத அன்பில் திளைத்திருந்தால் ஹரிதாச தாக்கூர பிடிபடவில்லை. மாறாக அவர் அந்த விபச்சாரியை அவருடைய உன்னத தொடர்பால் சிறந்த பக்தியாக மாற்றினார். அதனால் இந்த உலகத்தின் கவர்ச்சி நிச்சயமாக பகவானை கவர இயலாது. அவர் ஒரு பெண்ணால் கவரப்பட விரும்பும் பொழுது அவர் தன் சக்தியில் இருந்து அம்மாதிரி ஒரு பெண்ணை படைக்க வேண்டும். அந்த பெண் ராதாராணி. ராதாராணி பரமபுருஷ பகவானின் இன்ப ஆற்றலின் வெளிப்பாடு என்பது கோஸ்வாமிகளால் விளக்கப்பட்டுள்ளது. பகவான் எல்லை கடந்த இன்பத்தை பெற விரும்பினால் அவர் தன் அந்தரங்க சக்தியில் இருந்து ஒரு பெண்ணை படைக்க வேண்டும். இவ்வாறு பெண்ணின் அழகால் கவரப்படும் போக்கு இயல்பானது. ஏனென்றால் அது ஆன்மீக உலகில் உள்ளது. ஜட உலகில் அது தவறான வழியில் பிரதிபலிக்கிறது. அதனால் பலவித மனமயக்கங்கள் உள்ளன. புற அழகால் கவரப்படுவதை விட ஒருவர் ராதாராணி மற்றும் கிருஷ்ணரின் அழகால் கவரப்படுவதற்கு பழகி கொண்டால் பின்னர் பகவத்கீதையின் கூற்றான பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே என்பது உண்மையாகிறது. ஒருவர் ராதா கிருஷ்ணரின் உன்னத அழகால் கவரப்படும் பொழுது அவர் மண்ணுலக பெண்மையின் அழகால் மேலும் கவரப்படுவது இல்லை. அதுவே ராதா கிருஷ்ண வழிபாட்டின் சிறப்பு அம்சமாகும். அது யமுனாச்சாரியரால் உறுதிப்படுத்தப்படுகிறது. அவர் நான் ராதா கிருஷ்ணரின் அழகால் கவரப்பட்டுள்ளதால் ஒரு பெண்ணின் கவர்ச்சி அல்லது ஒரு பெண்ணுடனான புலரும்
புணரும் வாழ்வின் நினைவு இருக்கும் பொழுது நான் உடனே அதன் மீது துப்புகிறேன். எனது முகம் அருவருப்பாக மாறுகிறது என்று கூறுகிறார். நாம் மதன மோகனால் கிருஷ்ணர் மற்றும் அவருடைய வாழ்க்கை துணைவிகளின் அழகால் கவரப்படும் பொழுது பின்னர் கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்வின் கவர்ச்சி, பூவுலக பெண்ணின் அழகு போன்றவை நம்மை கவர முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இதே கோட்டை வந்து என்என்டி பிரபுஜி தான் சொன்ன விதம் எனக்கு சிரிப்பா வந்துருச்சு எனக்கு. ஆக்சுவலி ஐ வாண்ட் டு ஸ்பிட் ஆன் மை செல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு எக்ஸ்பிரஷனா சொன்னார் அவர் வந்து இந்த யமுனாச்சாரியா. சோ தட் இஸ் த அட்ராக்ஷன் டுவர்ட்ஸ். நாம இந்த அதாவது மேல் உலகத்துல எதெல்லாம் மேன்மையான அன்பு பரிமாற்றங்கள், ஒன்றின் மீது ஈர்ப்பு, அது எல்லாமே மேல் உலகத்துல உண்டு. ஆனா அது எல்லாமே ஆன்மீக தளத்திலிருந்து செய்யப்படக்கூடிய செயல்களாகும். அங்கே பௌதீகமான ஒரு செயல்கள் எல்லாம் கிடையாது இல்லையா? அதே வந்து நாம அதனுடைய ரிஃப்ளெக்ஷனா தான் நாம இந்த இடத்துல பாக்குறோம். ஆனா அதெல்லாம் அங்க என்ன மேன்மையான செயல்கள் இருக்கோ அதெல்லாம் இந்த இடத்துல இழிவான முறையில வந்து செயல்படுத்துகின்றோம். அந்த டிஃபரன்ஸை நாம தெரிஞ்சுக்கணும். எங்க இருந்து வந்தது நமக்கு இந்த மாதிரியான கவர்ச்சி அப்படின்னும் பொழுது இது எல்லாமே பரமபுருஷ பகவானிடம் இருந்துதான் வந்தது. ஆனா அவர் செய்யக்கூடிய லீலைகள் எல்லாம் வந்து அந்த மாதிரி லீலைகள் மேல் உலகத்துல இருக்கு இல்லையா? இந்த யுக உலகத்துல அந்த மாதிரி இந்த யுக உலகத்துக்கே உரித்தானது எது? பௌதீகம் இல்லையா? இந்த பௌதீகத்தை ஆற்றல்ல வந்து செய்யப்படுது எல்லாமே ஒரு இழிவான நிலை. சோ பாரக்கிய ரசா பத்தி கூட நம்ம படிச்சோம் இல்லையா? சோ கோபியர்கள் எல்லாம் பகவான் மீது வந்து இருந்த பிரேமை வந்து பாரக்கிய ரசம். இவந்தோ அவங்க எல்லாமே திருமணமானவர்கள், பிள்ளைகள் உண்டு, இந்த மாதிரியான நிலை இருந்தாலும் இறைவன் தாள் அவர்கள் வந்து மனதை வந்து கொடுத்தவர்கள். சோ அங்க வெறுமனே மனசுதான், நாட் இந்த பிசிக்கல் இது கிடையாது. சோ அதனால நம்ம இந்த உடல் ரீதியான இதுக்கெல்லாமே வந்து வரும்பொழுது அதுதான் இழிவான நிலைக்கு வருகிறது. மனதளவில் நாம வந்து பிரேமையை கொள்ளும் பொழுது அது வேறுபட்ட நிலை, அது அன்பு பரிமாற்றங்கள். அதை நாம தெரிஞ்சுக்கணும், அந்த வேறுபாடு தெரிஞ்சுக்கணும். மேல கோலோகத்துல வந்து இட் இஸ் டோட்டலி அங்க இருக்கிறதுனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான், அதாவது பர்வர்டட் ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்க. பிம்பம் தலைகீழான பிம்பம் என்று சொல்லுவாங்க. பர்வர்டட்னா தலைகீழே. ஓகே, ரிஃப்ளெக்ஷன் பிம்பம் என்று சொல்லப்படுகிறது. சோ அதனால ஒரு பெண்ணினுடைய கவர்ச்சி அல்லது ஒரு பெண்ணுடனான புணரும் வாழ்வின் நினைவு இருக்கும் பொழுது, அதாவது யமுனாச்சாரியா பீயிங் கிரேட் ஆச்சாரியா இல்லையா? சோ ஸ்ரீரங்கம் டெம்பிள் எல்லாமே அவங்களுடைய பரம்பரையில தான் வந்து இதை வந்து நடத்திண்டே வர்றது. இப்போ யார் நடத்துறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த வம்ச வழியினர் தான் வந்து நெக்ஸ்ட் யமுனாச்சாரியார்கிட்ட இருந்து பாத்தீங்கன்னாக்கா ராமானுஜாச்சாரியருக்கு வந்தது. அதுக்கப்புறம் இப்போ அவங்களுடைய இதுல வந்து யார் அதை மெயின்டைன் பண்றாங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனா அந்த பாரம்பரியத்துல அந்த சம்பிரதாயத்துல இருக்கக்கூடியவங்க, அந்த வம்சத்துல வந்தவங்க தான் வந்து அதை மேற்பார்வை எல்லாமே செய்யறது, அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே. சோ அந்த யமுனாச்சாரியார் வந்து சொல்றார் அவருடைய உணர்வு. ஒரு ஆச்சாரியா வந்து சொல்லக்கூடிய அந்த பாவத்தை பார்க்கணும் இல்லையா? நான் ராதாகிருஷ்ணரின் அழகால் கவரப்பட்டுள்ளதால் இல்லையா? ரங்கநாதரும் அதே மாதிரி இவங்க யாரு ஆண்டாள் இல்லையா? இருவருமே வந்து யாருடையது? ராதா மற்றும் கிருஷ்ணனுடையது அம்சம்தான் அவங்க ரெண்டு பேருமே இல்லையா? சோ ஒரு பெண்ணின் கவர்ச்சி அல்லது ஒரு பெண்ணுடனாக புலரும் வாழ்வு நினைக்கும் பொழுது ஏன் நமக்கு மனசு என்னென்ன நினைக்குதுன்னு நமக்கு வெளியில யாருக்குமே படம் போட்டு நம்மளால காட்ட முடியாது இல்லையா? வெளியில பார்க்கும் பொழுது ரொம்ப பார்ப்பதற்கு ஒரு ஜென்டில் பர்சனா கூட நமக்கு தெரியல. ஆனா உள்ள என்ன அழுக்கு இருக்குன்றது வந்து அந்த பர்சனுக்கு மட்டும் தான் தெரியும், அந்த நபருக்கு மட்டும்தான் இல்லையா? இப்படி இமேஜினேஷன்ல எல்லாம் நம்ம நிறைய பேர் பாத்தீங்கன்னா இங்கேயோ உட்காந்து எங்கெங்கயோ ஆலோசனை போகும். அந்த மாதிரிதான் இந்த மாதிரி ஆலோசனைகள் கூட நம்மளையே மீறி வரக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் கூட உண்டு இல்லையா? அது என்ன, அதெல்லாம் நம்ம இத்தனை ஆண்டுகள் வந்து பழகி இருப்போம். இதனால வந்து ஒரே நாள்ல வந்து எதையுமே விட முடியாது. தாட் ப்ராசஸ் கூட இவந்தோ கலியுகத்துல வந்து மனதால நம்ம நினைக்கிறதுக்கு வந்து தவறான ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு பாவம் இல்லை என்பது கலியுகத்துக்கு மட்டும்தான் அது விதிவிலக்கா. ஏன்னா நமக்கு எல்லாமே ஷார்ட் லைஃப், எல்லாமே புலன்கள் எல்லாம் வந்து குறையுடைய புலன்கள். அதனால நமக்கு அந்த ஒரு விதிவிலக்கு கொடுத்திருந்தாலுமே ஆனா அத்தகைய எண்ண ஓட்டங்கள் வந்து நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து முன்னேற்ற பாதை நமக்கு கண்டிப்பா கொடுக்காது. ஆனால் இங்கே ஆச்சாரியா என்ன சொல்றாரு பாருங்க, ஒரு பெண்ணின் கவர்ச்சி, ஒரு பெண் பாக்குறதுக்கு நல்லா இருக்காங்கன்றத வந்து பார்க்கும் பொழுதோ இல்லை வந்து உணரக்கூடிய அத்தகைய ஒரு ஆலோசனை இருந்தாலுமே அதை அப்படி நினைச்சாலே என்னையே நான் துப்பிக்கணும்னு நினைக்கிறார் அவர் வந்து. அதாவது அந்த அளவுக்கு இழிவான ஒரு நிலையில நாம போயிருக்கோம் அப்படிங்கறத வந்து அந்த இடத்துல அவர் வந்து எடுத்து காட்டுறார். எனது முகம் அருவருப்பாக மாறுகிறது. இது வந்து ரியலைசேஷன், இது எல்லாமே. ஸோ இட் இஸ் த கிரேட்டஸ்ட் ரியலைசேஷன் இல்லையா?
நாம இத வந்து வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு க்ஷணத்திலுமே நம்ம வந்து யோசிக்கும் பொழுது, நாம் எப்பெல்லாம் தவறு இழைக்கும் பொழுது வி ஃபீல் லோ. இத நீங்க நீங்க எப்பயாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? தெரியாமலே தவறு இழைச்சிட்டா கூட ஐயோ பண்ணிட்டோமே, நம்ம ஏன் இவ்வளவு மோசமா இருக்கோம், நம்ம ஏன் இந்த தவறி விழுந்தோம் இந்த இடத்துக்கு, அப்படிலாம் நமக்கு நம்ம ஒன்னும் அவ்வளவு கிரேட் பர்சனே கிடையாது, நம்ம இத்தனை ஆச்சாரியம் பண்ணா கூட எதுவுமே அதெல்லாம் வேஸ்டா தோன்றது, இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு கண்டிப்பா வரும். சோ யாரெல்லாம் இந்த பக்தி பாதையில வந்து ஓரளவுக்கு பிரயாணிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த உணர்வுகள் கண்டிப்பா ஏற்படும், இந்த ரியலைசேஷன் கண்டிப்பா வரும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம நைவேத்தியம் பண்ணும்பொழுது எதையோ ஒண்ணு தெரியாம வந்து நம்ம வந்து இப்ப கருவேப்பிலையே வந்து ஆல்ரெடி அலசி வச்சுட்டு இருந்தோம் நினைச்சுட்டு அது அலசாமலே வந்து தாளிக்கிறதுல நம்ம போட்டோம்னா ஐயோ அத நம்ம பண்ணமா இல்லையா, ஐயோ பகவானுக்கு நைவேத்தியம் பண்றது இல்லையா அப்படின்ற ஒரு ஃபீலிங், அதை நம்ம சாமிக்கு படைக்கலாமா வேணாம்ன்ற அளவுக்கு நம்மளுடைய மைண்ட் வந்து போயிடும். உங்களுக்கு எல்லாம் வர்றது அந்த மாதிரி ஃபீலிங்? ஏன்னா மறதி வருது என்பது மாதாஜி. மாதாஜி, நான் ம். எல்லாம் கழுவி ஆற வச்சு உள்ளார வச்சிருவேன் மாதாஜி. அதனால correct. மறந்தா அது அப்படியே அது பண்ணி போட்டுருவேன் அது மாதாஜி. கரெக்ட் தான் மாதாஜி, அப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனா எப்பயாவது ஒரு சந்தர்ப்பத்துல நாம ஆமா மறக்கறதுக்கு வந்து சான்சஸ் உண்டு. ஏன்னா நமக்கு தான் எனக்கு மறதி ஏற்படுது என்பது மாதாஜி. நான் எனக்கு ஏற்படுது வாங்கின ஒரு உடனே தடவை ஒரு அதெல்லாம் கீறி சால்ட் கழுவி போட வச்சிருவேன் மறந்துட்டேன். மாதாஜி. அப்படியே பகவானுக்கு நேவேதியம் பண்ணிட்டேன். அப்புறம் பண்ணிட்டு நான் சாப்பிடறப்ப தெரிஞ்சது சால்ட் போடலன்றது. அன்னைக்கு ஆமா ரொம்ப மனசு கஷ்டப்பட்டேன். ஆனா நான் அப்படியே அந்த அந்த சால்ட் எல்லாமே நானும் சாப்பிட்டேன். அப்படிதான் பகவானே சாப்பிடணும். ஆமா, நாமளும் அப்படி அப்படிதான் அதனால சாப்பிடணும். நானும் சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட்டேன் மாதாஜி. எஸ் எஸ், தட் இஸ் ரைட். நானும் இத மாதிரி பண்ணிருக்கேன். அதாவது 2 வாட்டி போட்டா எப்படி, போட்டோமா இல்லையான்னு ஒரு டவுட், அந்த மாதிரி சுச்சுவேஷன். ஆனா என்ன அப்ப என்ன பண்ணலாம்னா பக்கத்துலயே ஒரு கப்ல வந்து சால்ட் வச்சிடலாம், நம்ம சின்ன கப்ல. அப்படி பகவானுக்கு வந்து நம்ம எப்படி நம்ம இலையில கூட வந்து யாராவது பரிமாறும் போது முதல்ல சால்ட் அதுக்கப்புறம் எல்லாம் பரிமாறுவாங்க இல்லையா, சோ அந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன கப்ல வந்து சால்ட் வச்சிட்டோம்னா அப்புறம் நாம வந்து போட்டு கூட சாப்பிடலாம். ஆனா ஒரு முறை வந்து நாம அது போட்டோமா இல்லையா அப்படிங்கிற ஒரு அந்த நிலையே தெரியாம, எப்படி ஜெயமகாலட்சுமி மாதா சொன்னாங்கல்ல, போட்டோமா இல்லைன்னு வி அசியூம்டு தட் நம்ம சால்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இல்லையா. ஆனா அதை வந்து நம்ம நைவேத்தியமா பண்ணியாச்சு. ஆனா சாப்பிடும் போதுதான் தெரியுது அது சப்பையா இருக்கு. ஐயோ பகவான் எப்படி சாப்பிட்டிருப்பாரு அப்படின்ற ஒரு ஃபீலிங் ஒரு க்ஷணம் வருதா இல்லையா. அப்ப நம்ம எங்க அந்த அக்கறையா பண்ணலையா, நம்ம பண்ணது பர்ஃபெக்டா இல்லையா, போக்கஸ்டா பண்ணலையா, எதுவும் எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோமே. சோ அப்படின்னு ஒரு ஃபீலிங். அப்படின்னா நிறைய நல்ல காரியங்கள் நம்ம செய்துட்டே இருந்தாலுமே அப்ப அந்த நல்ல காரியங்கள் எல்லாம் நம்ம கண்ணுக்கு வராது. ஐயோ நான் 16 ரவுண்ட் பண்றேன்ல, நான் 4 ரெகுலேஷன் ஃபாலோ பண்றேன்ற அந்த எண்ண ஓட்டமே 100% வரவே வராது. எப்போ வராதுன்னா நம்முடைய பாவம் எல்லாம் இறைவனுக்கு அப்படின்ற அந்த பாவத்தோட செய்யும் பொழுது 100 வேலை வந்து பர்ஃபெக்டா பண்ணிருப்போம். ஆனா ஒரு வேலை நம்ம சின்னதா பண்ணிட்டு இருந்தா கூட தெரியாம அந்த சிறியதாக தவறு இழைத்த ஒன்றுதான் நம்மள வந்து ரொம்பவுமே உறுத்தும். பிளஸ் வந்து நம்முடைய நிலை இன்னும், அதாவது ரொம்ப ரொம்ப லோல தான் இருக்கோம் நம்ம அப்படிங்கிற ஒரு உணர்வை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா. இந்த ரியலைசேஷன் வந்து கண்டிப்பா பக்தியில உணர்றவங்களுக்கு கண்டிப்பா வரும். சோ இது நம்ம வெளியில சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருக்குமே வந்து பகவானுடைய தரிசனமும் கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. சோ அந்த மாதிரி யாருமே தங்களுடைய ரியலைசேஷன்ல வெளியில சொல்ல மாட்டாங்க கண்டிப்பா. சோ த ரியலைசேஷன் வில் பி இன் தேர் திங் ஒன்லி. அவங்க மனசுக்குள்ளேயே வந்து பகவானை வந்து பிரார்த்தித்து கொண்டு அந்த மாதிரி நிலையில தான் இருப்பாங்க. நோ ஒன் வில் ரியலைஸ். ஸோ அந்த ஹலாதினி மாதாஜி பத்தி சொன்னப்போ அவங்க வந்து ஷி ஹஸ் பீன் ஃபோர்ஸ்ட், அதாவது நீ எதுக்கு வரணும் சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்ட்டு வந்து அந்த ஆச்சாரிய கேட்டப்போ, ஏன்னா அங்க பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிற பொழுது அப்புறமா தான் பலராமரும் அடுத்து வந்து நித்யானந்த பிரபுவும் மாறி மாறி கனவுல வந்ததெல்லாம் சொல்லி கடைசியில வந்து இந்த பலராமர் இதை வந்து சொல்லும் பொழுது இல்ல சங்கீர்த்தன யக்னம் வந்து பண்ணணும் தானே சொல்லியிருந்தீங்க. சோ சங்கீர்த்தன யக்னம் ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் கீர்த்தனம் பண்றதுக்கு தானே போகணும் அவங்க, அதனால வந்து நீங்க கண்டிப்பா அனுப்பணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு லாஜிக் வச்சு சொன்ன பிறகுதான் வந்து சரி போ அப்படின்னு சொல்லிட்டு பலராமரும் வந்து கனவுல வந்து சொன்ன பிறகுதான் இந்த எக்ஸ்பிரஷனே வந்து ஹலாதினி மாதாஜி வந்து சொன்னாங்களாம். சோ அப்படி அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கால போய் ரொம்ப ஸ்ட்ராங் ப்ரீச்சர் அவங்க வந்து. ஸோ அந்த மாதிரி ஷீ இஸ் அ வெரி குட், அந்த ஷீ இஸ் அ ஃபேவரபிள் டாட்டர் ஆஃப் நம்ம ஷீல பிரபுபாதா அப்படின்னே பெயர் ஆக்சுவலி. ஸோ ஃபியர்லெஸ்ஸா வந்து தைரியமா எல்லா செயலுமே செயல்படுவாங்கன்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுடைய ஸ்டோரி நம்ம போன வாரம் நம்ம பேசணும் இல்லையா, அந்த ஸ்டோரி தான் இது. அப்படி நமக்கு அந்த வைராக்கியம் என்பது இருக்க வேண்டும். அவங்க வந்து 2:30 மணி 3 மணிக்கு எழுந்து வந்து ஜபம் வந்து 4:30 மணிக்குள்ள முடிச்சிருவாங்க. 4:15 முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சோ அவங்கதான் வந்து டிடி வர்ஷிப் இதெல்லாமே வந்து பண்ணுவாங்க. அந்த தனியா ஒரு காட்டுல தான் அவங்களுடைய கணவரே வந்து இந்த காட்டுல இருக்க முடியாது, வா நான் வேணுமா இங்க ஜெகநாதர் வேணுமான போது ஜெகநாதர் தான் வேணும்னு சொல்லிட்டு ஜெகநாதர்
கிட்டே வந்து இருந்துட்டாங்களாம். சோ கணவனையுமே பிரிந்தவர்கள் தான் அவர். So, அப்படி கணவனால வந்து இந்த இயக்கத்துக்கு வந்தவங்க கடைசியில கணவரே வந்து அவருக்கு இந்த காட்டுல தனியா இருக்க முடியாது. சில நாட்கள்ல வந்து பிரசாதம் பண்றதுக்கு கூட எதுவுமே இருக்காதாம். அந்த மாதிரி ஒரு சூழல் எல்லாமே அவங்க எதிர்கொண்டிருக்காங்க. ஆனா சில சமயத்துல அவங்களுடைய மானசீகமான பிரேயர்ஸ்ல வரும்பொழுது அப்போ அங்க இருக்கக்கூடியதெல்லாம் அவங்க சமர்ப்பணம் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அதுக்கப்புறம் போய் ஆல்டர்ல பார்த்தாக்கா அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே அங்க இருக்குமா. சோ இப்படி மானசீகமா இருக்கக்கூடிய அந்த பிரேயர்ஸ் அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்கான ஒரு அதாவது அட்டென்ஷன் அவங்க பகவான் மீது. அப்படி நம்ம நாம ஜபங்களை சொல்லும் பொழுது இறைவன் மீது நமக்கு வந்து முழுமையான ஒரு ஈடுபாடு இருக்கணும். அவரோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டுதான் நாம அந்த நாம ஜபங்களையே சொல்லணும். அவ்வாறு சொல்ல சொல்ல நீங்க உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிரான்ஸ்பர்மேஷன் வரும்ன்றத வந்து நீங்க புரிஞ்சுக்கலாம். உங்க வீட்டுல ஏதாவது ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் ஆகுது, நல்லது நடக்குது, நல்ல ஒரு மார்க்கத்துல வந்து ஒருத்தர் வந்து அவ்வளவு நாத்திக தன்மையா பேசிட்டு இருந்தவரே ஆத்திகவாதி ஆறார் அப்படின்னாக்கா அதற்கு மூல காரணம் வந்து பகவானுடைய நாம ஜபங்கள் தான். அதை நீங்க எவ்வளவு பக்குவமா சொல்றீங்களோ அதுக்கு ஏத்தவாறு நீங்க சைலண்ட் பிரேயர்ஸ் வில் ஆல்வேஸ் கிவ் த ரிசல்ட்ஸ் ஆக்சுவலி. அதனால சொல்ற வரைக்கும் சொல்லிட்டு தான் இருப்போம். ஆனா அது கேட்கலன்னாலும் ஒரு முறை நாம வந்து பகவான் பாதங்களில் விடுத்து நாம நம்முடைய பக்தியை நாம தொடர்ந்தால் ஆட்டோமேட்டிக்கலி பகவானே அவங்களை எல்லாம் ரட்சிப்பார் இல்லையா. சோ அதனால ஹி வில் டேக் கேர். நம்ம பக்தியில வந்து மேன்மையா போகும்பொழுது மிச்சம் இருக்கிறதெல்லாம் அவரே பார்த்துப்பார், நமக்கு என்ன நல்லதோ அது கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை ஒன்றுதான் நமக்கு இருக்கணும். பலம் மே பச்ச மாயாயா ஸ்ரீமைய ஜயினே ஜயினே திசாம் யாகரோதி பதாக்ராந்தான் புருவீஜ்ரும்பேன கேவலம். பலம் ஆற்றல், மே என்னுடைய, பச்சையா பச்சையபார், மாயையா மாயாவின், ஸ்ரீமையா ஒரு பெண்ணின் வடிவில், ஜெயின வெல்பவர்கள், திசாம் எல்லா திசைகளின், யார் கரோதி உருவாக்குதல், பத ஆக்ரந்தான் அவளை பின்பற்றும், புருவி அவளது புருவங்களின், ஜம்ருமேன அசைவினால், கேவலம் வெறும் அவளது புருவங்களின் வெறும் அசைவினாலே உலகின் மிகச் சிறந்த வெற்றியாளர்களை தன் பிடியில் சிக்க வைக்கும் பெண்ணின் வடிவிலுள்ள என் மாயையின், இது பகவானுடைய மாயை, சிறந்த ஆற்றலை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் சொல்றாங்க. அப்படின்னா சோ நமக்கு பெண்ணை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதனால நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு பக்குவமா எடுத்துட்டு போகணும்ன்றதை பத்தி தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா பெண்ணிலேயே நம்ம வந்து நம்ம அதாவது மாயையில் நாம் சிக்கிக் கொண்டால் இந்த மனித வாழ்வில் நாம கட்டுண்ட நிலையை மட்டும்தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கிளியோபாட்ராவின் அழகால் சிறந்த வெற்றியாளன் அழகுகளால் சிறந்த வெற்றியாளன் பிடிக்கப்பட்டது போன்ற நிகழ்ச்சிகள் உலகின், அதாவது கிளியோபாட்ரா ஸ்டோரி படிச்சா தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு நான் வாசிச்சது கிடையாது, நீங்க எப்பயாவது கூகுள் சர்ச் பண்ணி வாசிங்கோ. ஓகே. சோ உலகின் வரலாற்றில் உள்ளது. சோ அதாவது இந்த பௌதிக உலகத்திலேயே ஒருவர் பெண்ணின் கவரும் ஆற்றல் பற்றியும் அந்த ஆற்றலுக்கான ஆணின் கவர்ச்சி பற்றியும் கற்க வேண்டும். அதாவது இருவருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு பற்றி நம்ம கண்டிப்பா படிக்கணும். இது எந்த மூலத்திலிருந்து வந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது வேதாந்த சூத்திரத்தின்படி எல்லாமே பரமபுருஷ பகவானிடம் இருந்துதான் உற்பத்தியானவை. அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், ஜென்மாதஷ்ய யதோ இல்லையா, யதக அப்படின்னு தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதன் பொருள் பரமபுருஷ பகவான் பரமன், பிரம்மன், பரம சத்தியமே மூலமாகும், அவரிடம் எல்லாம் வெளிப்படுகின்றது என்பதாகும். எல்லாமே அவரிடம் இருந்தான் வருகின்றது. பெண்ணின் பிடிக்கும் ஆற்றல், அதாவது பெண்ணால் ஈர்க்கப்படக்கூடிய அந்த ஆற்றல், அந்த கவர்ச்சிக்கு ஆணின் பாதிக்கப்படும் நிலை இல்லையா, ஈர்க்கப்படுவதால் அவனுடைய செயல்பாடுகள், ஆன்மீக உலகில் பரமபுருஷ பகவானிடம் இருத்தல் வேண்டும், பகவானின் உன்னத திருவிளையாடல்களில் காட்டப்பட வேண்டும் இல்லையா. உன்னத திருவிளையாடல் அந்த இடத்துல வேர்ட் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நான் உன்னத என்றால் மேன்மையான திருவிளையாடல்கள் என்பது பொருள். பகவானே பரமனும் மேலான ஆணும் ஆவார். இது சுப்ரீம் புருஷா இல்லையா. ஒரு சாதாரண ஆண் பெண்ணால் கவரப்பட விரும்புதல் போல அந்த மனப்பாங்கு பரமபுருஷ பகவானிடம் உள்ளது. அவரும் பெண்ணின் அழகிய தோற்றங்களால் கவரப்பட விரும்புகிறார். He is also expecting. இப்பொழுது வினா என்னவென்றால், அவர் அம்மாதிரி பெண்ணின் கவர்ச்சியால் பிடிக்கப்பட விரும்பினால் அவர் எந்த மண்ணுலக பெண்ணால் கவரப்படுவார் அப்படின்ற கொஸ்டின். அவர் கண்டிப்பா மண்ணுலக பெண்ணால் கவரப்படுவது கிடையாது. அவர் இருக்கிறதே வந்து ஆன்மீக தலம் இல்லையா. எவ்ரிதிங் இஸ் ஸ்பிரிச்சுவல். சோ அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலா இருக்கிறவங்க கிட்டதான் அவருடைய அந்த மாதிரியான நிகழ்வுகள் நிகழும். சோ அப்படின்னா அங்கே வெறுமனே அன்பு பரிமாற்றங்கள் அதுதான் உண்டே ஒழிய வேற எதுவுமே கிடையாது. அது இயலாது. இந்த உலக வாழ்வில் உள்ளவர்களும் மேலான பிரம்மனால் கவரப்படுவதால் பெண்ணின் கவர்ச்சியை வந்து விட முடியும்.
அதுவே ஹரிதாஸ் தாகூருடைய கதையாகும். சோ அதற்கு பயிற்சி வேண்டும். ஸோ சாதாரணமா இப்ப பிரம்மர் செய்த தவறு இல்லையா, ஆனா ஹரிதாஸ் தாகூருக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது இல்லையா. 22 முறை வந்து மார்க்கெட் பிளேஸ்ல வந்து அடிபட்டவர். இன்னும் நான் வந்து அடிபடுவதற்கு தகுதி பெற்றவன், ஏனென்றால் அவ்வளவு பாவங்களை செய்திருக்கேன் தன்னுடைய நிலையை எவ்வளவு, அது வெறும் ஹியூமிலியேஷன், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவ்வளவு சகிப்புத்தன்மை அவருக்கு. ஒரு அழகிய விபச்சாரி இரவின் முடிவில் அவரை கவர முயற்சி செய்தாள். அதாவது ஹரிதாஸ் தாகூரை அவர் எப்படியாவது இந்த நாம ஜபத்துல இருந்து கண்டிப்பா கீழே தள்ளணும்ன்றதுக்காக அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதரால் இந்த பெண்மணியை ஏற்பாடு செய்து அனுப்பப்பட்டவள் தான் அவள். ஆனாலும் தொடர்ந்து 3 நாட்கள் வந்த பிறகு அந்த பெண்மணியே மாற்றம் ஏற்படுகிறது அவளுக்கே இல்லையா. அவளே பக்தியின் தரப்பில் சென்று ஹரிதாஸ் தாகூரே குருவாக இருந்து அவளுக்கு வழி நடத்துகிறார். சோ அந்த மாதிரி இருக்கணும், அப்படிப்பட்ட பக்குவம் இருக்கணும். ஆனால் அவர் பக்தி தொண்டில் பகவானின் உன்னத அன்பில் திளைத்திருந்ததால் ஹரிதாஸ் தாகூர் பிடிபடவில்லை. சோ அதனால நம்ம ஹையர் டேஸ்ட்ல போய் உட்கார்ந்துட்டோம்னா லோயர் டேஸ்ட்டுக்கு நம்ம கண்டிப்பா ஈர்க்கப்பட மாட்டோம். அந்த ஹையர் டேஸ்ட்ல போய் நிலை கொள்ளாமல் இருக்கிற வரைக்குமே நாம அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்முடைய செயல்களை அமைத்துக் கொள்வோம். மாறாக அவர் அந்த விபச்சாரியை அவருடைய உன்னத தொடர்பால் சிறந்த பக்தையாக மாற்றினார். உன்னத தொடர்பு என்பது அதுதான். அசோசியேஷன் மேன்மையான, தட் இஸ் ஹையர் டேஸ்ட் இல்லையா. சோ உன்னத தொடர்பு என்பது அவரே தன்னுடைய செயல்களிலிருந்தே அந்த பெண்ணுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு லெசன்ஸ் லேர்ன் மாதிரிதான் இல்லையா. சோ நம்ம வரோம் இருக்க சொல்றாரு, ஆனா அவர் எதுவுமே செய்யல அப்படிங்கிற ஒரு நிலை 3 நாட்களா பார்க்கும் பொழுது அந்த பெண்மணிக்கு தெரியறது. இவ்வளவு பெரிய மகானுபாவனா இருக்காருல்ல இவரு அப்படின்னு சொல்லிட்டு அவரையே அவர் ஃபாலோ பண்றார். சோ அதனால உன்னத தொடர்பு என்பது அதுதான். there is no physical relationship, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ஒன்லி மனதளவுல பகவானிடத்துல நம்மள சமர்ப்பிக்கிறது. சோ அதனால்தான் அதுதான் பாரக்கிய ரசம். கோபியர்கள் எல்லாம் அதுதான் செஞ்சாங்க, நாட் இன் த பிசிக்கல். ஓகே, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா அது இந்த உலகத்துல பிசிக்கலா மாறிடுது. அதனால் இந்த உலகின் கவர்ச்சி நிச்சயமாக பகவானை கவர இயலாது. அவர் ஒரு பெண்ணால் கவரப்பட விரும்பும் பொழுது அவர் தன் சக்தியில் இருந்த அம்மாதிரி பெண்ணை படைக்க வேண்டும் இல்லையா. அவர் வேறு யாரும் கிடையாது, ராதாராணி, அலாதினி பொட்டன்சில. ஓகே, இன்ப ஆற்றலின் வெளிப்பாடு என்பது கோஸ்வாமிகளால் விளக்கப்பட்டிருக்கிறது. பகவான் எல்லை கடந்த இன்பத்தை பெற விரும்பினால் அன்லிமிட்டெட் பிளஷர் இல்லையா, அவர் தன் அந்தரங்க சக்தியால் இருந்து ஒரு பெண்ணை படைக்க வேண்டும். இவ்வாறு அதாவது அவர்தான், ஏன்னா இஸ் ஆல்வேஸ் என்ஜாயிங் இல்லையா, அன்லிமிட்டெட் என்ஜாய்மெண்ட். அந்த பாவத்தோடு ஒரு பெண்ணை அவர் படைத்தார் என்றால் அதுதான் அந்த அதாவது ஹலாதினி பொட்டன்சில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி. கவரப்படும் போது போக்கு இயல்பானது, ஏனென்றால் அது ஆன்மீக உலகில், இந்த உலகத்துல கிடையாது. ஜட உலகில் அது தவறான வழியில் பிரதிபலிக்கிறது. அதனால் பலவிதமான மயக்கங்கள் ஏற்படுகின்றன. புற அழகால் கவரப்படுவதை விட ஒருவர் ராதாராணி மற்றும் கிருஷ்ணரின் அடங்கால் கவரப்பட வேண்டும். பழகி கொண்டால் பின்னர் பகவத்கீதையில் எடுத்துரைக்கப்பட்டது போல பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. திருஷ்டுவா என்றால் பார்வை, பரம் திருஷ்டா அதாவது நிலைத்திருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் பார்வை, நிவர்த்ததே இல்லையா. சோ அது உண்மையாக்கப்படுகிறது. அது தவிர்த்து வேற எதுவுமே இருக்காது நமக்கு. சோ அவர் வேற எந்த ஒரு இதன் மீது நம்முடைய பார்வை நிலை பெறாது. வெறுமனே எல்லாம் வல்ல இறைவன் மீது மட்டும்தான் நம்முடைய பார்வை நிலை பெறும். அதுவே ராதாகிருஷ்ண வழிபாட்டின் சிறப்பம்சமாகும். சோ அது யமுனாச்சாரியால கூட உறுதிப்படுத்தப்படுகிறது. ரொம்ப அழகான வார்த்தைகள். நான் ராதாராணியின் கிருஷ்ணி அழகால் ராதாகிருஷ்ணரின் அழகால் கவரப்பட்டுள்ளதால் ஒரு பெண்ணின் கவர்ச்சி அல்லது ஒரு பெண்ணுடன் புணரும் வாழ்வின் நினைவுக்கு இருக்கும் பொழுது கூட, ஜஸ்ட் பை தாட்ஸ் ஆல்சோ வந்தா கூட நான் உடனே அதன் மீது துப்புகிறேன் அப்படின்னா, நம்ம அந்த மாதிரி செயலை நாம அதாவது நம்ம தாட் ப்ராசஸ் வரும்போது அதையே நம்ம காரி துப்பிடுறது. சோ அதாவது அவ்வளவு இழிவான செயல் அப்படிங்கறது உணர்ந்து நம்ம மண்டைக்கு நம்ம ஒரு செருப்பால் அடிச்சுட்ட எப்படி இருக்கும், அந்த மாதிரி நம்ம ஸ்ட்ராங்கா நம்ம மனசுக்கு பக்குவப்படுத்துறோம். என் முகம் அருவருப்பாக மாறுகிறது, அப்போ நம்ம செய்யறது தவறான செயல் அப்படின்னு உணரும் பொழுது வில் ஃபீல் வெரி வெரி லோ இல்லையா. நம்ம ரொம்ப ஒரு இழிவான ஒரு நிலையில இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் வரும் என்று கூறுகிறார். அதாவது கிரேட் ஆச்சாரியா அவர், யமுனாச்சாரியா அப்படிப்பட்டவர் அவரே பேசியிருக்காருன்னா நாமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நாம்
மதன மோகனால் கிருஷ்ணர் மற்றும் அவருடைய வாழ்க்கை துணைவிகளின் அழகால் கவரப்படும் பொழுது பின்னர் கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்வின் கவர்ச்சி பூவுலக பெண்ணின் அழகு போன்றவை நம்மளை கவர முடியாது. அதனால ஹையர் டேஸ்ட். அதனால இறைவன் இல்லையா, அவருடைய சகாக்கள், அவர்கள் மீது நம்முடைய ஈடுபாடை நம்ம எடுத்துட்டு போனா இந்த பௌதீக உலகத்துல இருக்கக்கூடிய ஈடுபாடு வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். எஸ் பத்மா மாதாஜி வாசிங்க. மத் சேவையா பிரதிலப்தாத்மா லாபோ வதந்தியா நிரத்ய ஆரம்சயா. 39 மாதாஜி. 9 மாதாஜி. 39. அதுக்கு முன்னாடி 2 லைன் இருக்கு. சங்கம். சாரி. சங்கம் நகுர்யாத் பிரமாதாஷு ஜாது யோகஸ்ய பாரம் பரமாருருஷுஹு மத்சேவயா பிரதிலப்தாத்மா லாபோ வதந்தி யா நிரத்ய வாரம்சய. हरे कृष्ण माता जी। संगम नगर्यात् प्रमादासु जादु योगस्य पारं परमारुषु मत्सेवया प्रतिलब्धात्मा लाभो वदन्ति या निरयत् पारमस्य. சங்கம் தொடர்பு நான் இல்லை, குறியாத் ஒருவர் உருவாக்க வேண்டும், பிரமதாசு பெண்களுடன், ஜாது எப்போதும், யோகஸ்ய யோகத்தின், பாரம் உச்சநிலை அடைதல், பரம் மிக உயர்வு, ஆருஷு அடைய விரும்பும் ஒருவர், மத் சேவையா எனக்கு தொண்டு புரிவதால், பிரதிலப்த பெற்று, ஆத்மலாப தன்னை அறிதல், வதந்தி அவர்கள் கூறுகின்றனர், யா எந்த பெண்கள், நிறைய நரகத்திற்கு, துவாரம் வாயில், அஸ்ய முன்னேறும் பக்தரின். ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. யோகத்தின் உச்சநிலையை அடைய விரும்பி எனக்கு தொண்டு புரிவதன் மூலம் தன்னை அறிந்தவர் ஒருபோதும் கவர்ச்சிகரமான பெண்ணுடன் தொடர்பு கொள்ள கூடாது. ஏனெனில் முன்னேறும் பக்தருக்கு அம்மாதிரியான பெண் நரகத்தின் வாயில் போன்றவள் என்று புனித நூலில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருளுரை. யோகத்தின் உச்சநிலை கிருஷ்ண உணர்வு நிறைந்தது. இது பகவத்கீதையில் வலியுறுத்தப்படுகிறது. பக்தியில் கிருஷ்ணரை எப்போதும் நினைக்கும் ஒருவர் யோகிகளில் மிகவும் உயர்ந்தவர் ஆவார். ஒருவர் பரமபுருஷ பகவானிடம் பக்தி தொண்டை செய்வதன் மூலம் உலக மாசிலிருந்து விடுபடும் பொழுது அவர் அந்த நேரத்தில் பகவானின் இயல்பை புரிந்து கொள்ள முடியும் என ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் காண்டத்தின் 2ஆம் அத்தியாயத்திலும் குறிக்கப்பட்டுள்ளது. இங்கு பிரதிலப்தாத்ம லாப எனும் சொல் வருகிறது. ஆத்மா என்றால் தான் என்று பொருள், லாப என்றால் லாபம் என்று பொருள். பொதுவாக கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மாக்கள் தங்கள் ஆத்மா அல்லது தன்னை இழந்தன. ஆனால் மெய்யறிவாளர்களால் இருப்பவர்கள், தன்னை உணர்ந்தவர்கள், யோக முழுமையின் மிக உயர்ந்த மேடைக்கு செல்ல விரும்பும் அந்த தன்னை உணர்ந்த ஆத்மா இளமையான பெண்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடாது என்று வழிகாட்டப்படுகிறது. ஆயினும் தற்காலத்தில் ஒருவருக்கு பிறப்புறுப்பு இருக்கும் பொழுது அவர் விரும்பும் வரை பெண்களை அனுபவிக்கலாம். அதே சமயம் அவர் யோகியாகலாம் என்று பரிந்துரைக்கும் பல போக்கிரிகள் உள்ளனர். தரமான எந்த யோக முறையிலும் பெண்களின் தொடர்பு ஏற்கப்படுவதில்லை. பெண்களின் தொடர்பு நரக வாழ்விற்கு வாயில் என்று இங்கு தெளிவாக குறிக்கப்படுகிறது. வேத நாகரிகத்தில் பெண்ணின் தொடர்பு மிகவும் தடை செய்யப்பட்டுள்ளது. 4 சமூக பிரிவுகளில் பிரம்மச்சாரி, வானப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாசம் ஆகிய 3 பிரிவுகளும் பெண்களின் தொடர்பிலிருந்து கட்டாயமாக விலக்கப்பட்டுள்ளன. கிரகஸ்தர்கள் அல்லது குடும்ப தலைவர்கள் மட்டுமே பெண்ணுடன் நெருங்கிய உறவு கொள்ள உரிமை தரப்பட்டுள்ளனர். அந்த உறவும் நல்ல குழந்தைகளை பெறுவதற்காக மட்டுமே என்று ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஆயினும் ஒருவர் இந்த உலகில் கட்டுப்பாடின்றி தொடர்ந்து இருக்க விரும்பினால் அவர் தடையின்றி பெண் தொடர்பில் ஈடுபடலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவ்வாறு ஈடுபட்டால்
அவர்கள் மீண்டும் மீண்டும் வந்து பிறக்கணும், நரக உலகங்களுக்கும் செல்ல வேண்டும். நரகத்தினுடைய 3 வாயில்கள் எது நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம்? காமம், மனம், குரோதம், காமம், குரோதம் குரோதம், குரோதம் அண்ட் கோபம். ஆசை ஆசை ஆசை. இல்லையா? பேராசை பேராசை இல்லையா? சோ அந்த மாதிரி காமம் என்பது இதுதான். ஓகே, கோபம் என்பது குரோதம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து வந்து பேராசை. இது ஒருவரை வந்து நரக வாயில்களுக்கு இட்டு செல்லும் என்று சொல்லப்படுகிறது. இது பகவத்கீதையிலே நாம 3 வழிகள் அழகா ஒரு டைரக்ஷன் போட்டு பிக்சர் போட்டு வச்சிருப்பாங்க அந்த பிபிடில இல்லையா? சங்கம் நகுர்யாத் பிரமாதாஷு ஜாதுஹு யோகஸ்ய பாரம் பரமாருருஷுஹு மத்சேவயா பிரதிலப்தாத்மலாபோ வதந்தியா நிரத்ய பாரமஸ்யஹ. சங்கம் தொடர்பு, நான் இல்லை, குறியார் ஒருவர் உருவாக்க வேண்டும், பிரமதாசு பெண்களுடன், ஜாது எப்போதும், யோகஸ்ய யோகத்தின், பாரம் உச்சநிலை அடைதல், பரம் மிக உயர்வு, ஆருரூஷி அடைய விரும்பும் ஒருவர், மத் சேவையா எனக்கு தொண்டு புரிவதால், பிரதிலப்த பெற்று, ஆத்மலாப தன்னை அறிதல், வதந்தி அவர்கள் கூறுகின்றனர், யா எந்த பெண்கள், நிறையா நரகத்திற்கு, துவாரம் வாயில், அஷ்ய முன்னேறும் பக்தர்கள். சோ யோகத்தின் உச்ச நிலையை அடைய விரும்பி எனக்கு தொண்டு புரிவதன் மூலம் என்னை அறிந்தவர் ஒருபொழுதும், அதாவது யோக பயிற்சிகள்ல ஈடுபட்டு பகவானை அடையணும்னு நினைச்சவங்க வந்து ஒருபோதும் கவர்ச்சிகரமான பெண்ணின் தொடர்பு கொள்ளக்கூடாது. கண்டிஷன் இல்லையா? இதுக்கு நம்ம ஒரு எக்ஸாம்பிள், சைத்தன்ய மகாபிரபுவோட இருந்த ஒரு அசோசியேட் யார் அது? அவரை வந்து இம்மிடியட்டா போனோம், அதாவது ஒரு பெண்மணியை வந்து ஒரு சோட்டா ஹரிதாஸ் இல்லையா? அவரை வந்து அவர் உடனே வந்து தற்கொலையே செய்துட்டார். அவர் தட் இஸ் த டிசர்வ்டு பனிஷ்மெண்ட்னே நினைச்சார். யாரு? சைத்தன்ய மகாபிரபு இல்லையா? அதுதான் இஸ்கான் இயக்கத்துல வந்து பெண்கள் வந்து பில்வமங்கலத்தாக்கும் தன்னைத்தானே கண்ணால குத்திட்டார் இல்லையா மாதாஜி? எஸ், அது அவர் ரியலைசேஷன். ஏன்னா அவர் இது தவறு என்று உணர்ந்தும் கூட வந்து அதுல இருந்து வெளியே வந்த பிறகு கூட மீண்டும் வந்து ஒருத்தர் வீட்டுக்கு போய் அங்க உணவு பரிமாற்றம் செய்யும் பொழுது கூட அவருடைய பார்வை அந்த பெண்மணியை மேலே ஈர்க்கப்பட்டதால அந்த பெண்மணியும் உணர ஆரம்பித்தாள் இல்லையா? ஆனாலும் அதை வந்து இக்னோர் பண்ணி அவங்க வந்து அவருக்கு வந்து உபச்சாரம் எல்லாம் செய்தாங்க. ஆனா அது எவ்வளவு பெரிய தவறு என்பதை உணர்ந்து இந்த 2 கண்ணையுமே அவர் எடுத்துட்டார் இல்லையா? அதுதான் வந்து வில்வமங்கல தாகூர் அந்த கொண்ட உசியவே வாங்கி. ஏன்னா அதாவது நம்மளால கட்டுப்படுத்தவே முடியல. இது இருந்தா தானே அது பாக்குறது. ஏன்னா சக்தி வாய்ந்த ஒரு புலன் கூட நம்மள வந்து மேன்மையான இடத்துல இருந்து நம்மள இழிவான ஒரு பாதைக்கு வந்து இட்டு சென்று விடும். அதனால்தான் ஒருபோதுமே நம்ம கவர்ச்சிகரமான பெண்ணின் தொடர்பு கொள்ளவே கூடாது. ஏனெனில் முன்னேறும் பக்தருக்கு, ஏன்னா இது ஒன்லி ஃபார் எ டிவோட்டி பகவான சொல்லி இருக்காரு. சாதாரண பௌதிகவாதி இந்த செயலை தான் செய்வான். அதனால அதை பத்தி நம்ம வந்து வருத்தப்பட வேண்டியது இல்லை. அவனுக்கு முடிஞ்சா நம்மளால முடிஞ்ச அட்வைஸ் இதெல்லாம் நம்ம கொடுக்கலாம். ஆனா எத்தனை பேர் அதை கேட்டு செயல்படுவாங்கன்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. சோ மேலும் ஒரு முன்னேறும் பக்தன், அதாவது எலிவேஷன் அதாவது லெவல் 1 லெவல் 2 கிளாஸஸ் எல்லாம் வந்து படிக்கிறாங்க இல்லையா? அவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் வேற ஆரம்ப கட்டம் இல்லையா? பெண்ணின் அதாவது அம்மாதிரியான, அதாவது பக்தருக்கு வந்து அம்மாதிரியான பெண் நரகத்தின் வாயில் போன்றவள் என்று புனித நூல்களில் அறிவிக்கப்படுகின்றன. நமக்கே வந்து நரகத்தினுடைய வாயில்கள் போன்றதான் பெண் என்பது சொல்லப்பட்டிருக்குது. இதை நாம தெரிஞ்சுக்கணும். சோ யோகத்தின் உச்சநிலை கிருஷ்ண உணர்வு நிறைந்தது இல்லையா? கிருஷ்ண கான்சியஸ்ல வந்து நிலை பெறுதல். இது பகவத்கீதையிலுமே அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. பக்தியில் கிருஷ்ணரை எப்பொழுதும் நினைக்கும் ஒருவர் யோகிகளில் மிகவும் உயர்ந்தவராக, ஹையஸ்ட் ஆஃப் த யோகிஸ். ஒருவர் பரமபுருஷ பகவானிடம் பக்தி தொண்டை கொள்வதன் மூலம் உலக மாசிலிருந்து விடுபட முடியும். எஸ், மாசு விடுபட்டாதான் நாம வந்து தூய பக்தி தொண்டுல இருப்போம்னு அர்த்தம். எது வரைக்கும் நமக்கு வந்து அனர்த்த நிவர்த்தி எல்லாம் கிளியர் ஆகாம இருப்போம், அது வரைக்குமே நாம வந்து இன்னும் முழுமையான பக்தியில நாம இல்ல அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் விடுபடும் பொழுது அவர் யோகத்தில் பகவான் இயல்பை புரிந்து கொள்ள முடியும் என்று ஸ்ரீமத் பாகவதத்தின் மூலம் முதல் காண்டத்துல வந்து 2ஆம் அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகிறது. இங்கு பிரதிலப்தாத்மா லாப அப்படின்ற இந்த சொல், பிரதிலப்தாத்ம லாபோ அப்படின்னு இந்த பதம் வந்து சொல்லப்பட்டிருக்கான காரணம்,
வருது. ஆத்மா என்றால் தான் என்று பொருள், லாப என்றால் லாபம் என்று பொருள். பொதுவாக கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாக்கள் தங்கள் ஆத்மா அல்லது தன்னை இழந்தன. ஆனால் மெய் அறிவார்களால் இருப்பவர்கள், தன்னை உணர்ந்தவர்கள், யோக முழுமையின் மிக உயர்ந்த மேடைக்கு செல்ல விரும்பும் அந்த தன்னை உணர்ந்த ஆத்மா இளமையான பெண்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடாது என்று வழிகாட்டப்படுகிறது. அசோசியேஷன் தேவையே கிடையாது. ஆயினும் தற்காலத்தில் ஒருவருக்கு பிறப்பு இருப்பு இருக்கும் பொழுது அவர் விரும்பும் வரை பெண்களை அனுபவிக்கலாம். இது ஒரு பௌதிகவாதியினுடைய கருத்து இல்லையா? அதாவது என்ன ஏஜா இருந்தாலும், அதாவது 50 வயசுக்கு மேல வானப்பிரஸ்தத்துக்கு போனா போத் ஹேஸ் டு ரினவுன்ஸ் ஆக்சுவலி, கணவனும் சரி மனைவியும் சரி. ஆனா சில இடங்கள்ல ஒருத்தர் லைஃப் பார்ட்னர் அக்செப்டன்ஸா இருப்பாங்க, ஒருத்தர் கண்டிப்பா இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப 2 பேருக்கு மத்தியில பாத்தீங்கன்னாக்கா டிஃபரன்சஸ் கண்டிப்பா வரும். அதே சமயம் அவர் யோகி ஆகலாம் என்று பரிந்துரைக்கும் பல போக்கிரிகளும் உள்ளனர். அதாவது தரமான எந்த யோக முறையிலுமே பெண்களின் தொடர்பு ஏற்கப்படுவது கிடையாது. அதாவது நான் இப்படி இருந்தேன்டே நான் யோகி ஆயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அது வேஸ்ட். அதாவது நம்ம பிறந்தால் அந்த ஒரு டிட்டாச்மெண்டோட வாழ்க்கையை வாழ்ந்தோம். கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாமே, குடும்பம் எல்லாமே இருக்கு இல்லையா? நாடு, இப்படி கடமைகளை மட்டுமே செய்து பக்குவமாக நம்ம செயல்படுத்தா அவன் கிரகஸ்தனாகின்றான். இல்லை என்றால் அவன் கிரகமேதி. இங்க சொல்லியிருக்கிறதே கிரகமேதியாக இருக்கக்கூடாது, கிரகஸ்தனாக இருக்கணும்ன்றதுதான். வேத நாகரகத்தில் பெண்ணின் தொடர்பு மிகவும் தடை செய்யப்பட்டுள்ளது. அதாவது மேல் டிவோட்டிஸ்னுடைய பாதங்களை டச் பண்ணி கண்டிப்பா நமஸ்காரம் செய்யக்கூடாது. பேசிக்கலியே யாரையாவது நம்ம நமஸ்கரிக்கிறோம்னாக்கா அவங்க பாதங்களை நாம தொடாம சேவிக்கிறது தான் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி 4 வர்ணங்கள்லயே பிரம்மச்சரியம், வனப்பிரஸ்தன் மற்றும் சன்னியாசி, இதுலதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த இது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? செலிபசி, பிரம்மச்சரியத்தை அவங்க கடைபிடிக்கணும். ஆனா ஒன்றில் மட்டுமே இது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது எது? கிரகஸ்தனுக்கு. அதுவும் நல்ல ஒரு பிள்ளைகளை பெறுவதற்காக மட்டும்தான் இது அனுமதிக்கப்படுகிறது. மேலும் சந்நியாசம் ஆகிய 3 பிரிவுகளும் பெண்களுக்கு தொடர்பிலிருந்து கட்டாயமாக விலக்கி இருக்க வேண்டும். கிரகஸ்தர்கள் அல்லது குடும்ப தலைவர்கள் மட்டுமே பெண்ணுடன் நெருங்கிய உறவு கொள்ள உரிமை தரப்பட்டுள்ளன. தட் இஸ் த டேக் ஹோம். நமக்கு அந்த உறவும் நல்ல குழந்தைகளை பெறுவதற்காகத்தான் இல்லையா என்று ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஆயினும் ஒருவர் இந்த உலகில் கட்டுப்பாடின்றி தொடர்ந்து இருக்க விரும்பினால் அவர் தடையின்றி பெண்ணுடர்பில் ஈடுபடலாம். கண்டினியூஸா இருக்கணும்னு நினைச்சா அந்த பாதைக்கு போகலாம். இல்ல நமக்கு இது போறோம்னு நினைச்சாக்கா அதை அப்படியே முற்றுப்புள்ளி வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நன்மையான செயல். வாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருபா சிந்தூபியேவ ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे.